ஒரு பக்கம் காதலிக்கிறவன் என்று உலகம் என்னை பார்த்தாலும் என் உள்ளம் மட்டும்தான் உண்மையை அறிவது. உன்னிடம் நான் கொடுத்த அந்த அன்பு, அதுவும் முழுமையாக, சத்தியமாக, சுயநலமில்லாமல் இருந்தது. ஆனால் நீ என்னை நேசிக்கவில்லை என்பதே என் உள்ளத்தில் விழும். ஒவ்வொரு கண்ணீரின் அர்த்தம். நாளும் உன்னை நினைத்துக் கொண்டு வாழும் வாழ்க்கை ஒரு வலி நிறைந்த சுவாசம் மாதிரி. ஆனால் அந்த வலியிலேயே நான் இருப்பதை உணர்கிறேன். இதுதான் ஒரு பக்கம் காதலின் சுவாசமும் சாவுமாகும். ஒரு பக்கம் காதலின் வலி என்னவென்றால், நாம் அந்த மனிதருக்காக வாழ்ந்த நேரங்கள் அனைத்தும் ஒரு நாளில் அவருக்கே முக்கியமில்லாமல் மாறிவிடும். ஒரு நினைவு கூட அவர்கள் நினைவில் இல்லாமல் போகும். ஆனால் நாம் ஒரு மெசேஜ் வரும் எண்ணத்தில் இரவு முழுக்க கண் விழித்து காத்திருக்கிறோம். நம்மிடம் அவர்கள் இல்லை என்பதே உண்மை. ஆனால் நம்முள் அவர்கள் மட்டும்தான் இருப்பார்கள். அந்த உண்மைதான் நம்மை தினமும் அமைதியாக அழவைகிறது. காதல் ஒரு பக்கம் என்றால் அது ஒரு உறவை தவிர்த்து ஒரு வாழ்க்கையை நேசித்ததற்கான பெயர். நான் உன்னை நேசித்தேன், உன் அழகையும், உன் மென்மையும், உன் கோபத்தையும், உன் பார்வையையும், அனைத்தையும். ஆனால் நீ என்னை நேசிக்கவில்லை. அதற்காக உன்னை வெறுக்க வேண்டாமே என்று என் இதயம் எனக்கே சொல்லி சமாதானம் செய்கிறது. காரணம், உண்மையான காதல் வெறுப்பை வளர்க்காது, விட்டுவிடும். ஆனாலும் வலியை மட்டும் விட்டு வைக்காது. அந்த வலிக்கே ஒவ்வொரு நாளும் ஒரு போராட்டமாயிருக்கிறது. ஒரு பக்கம் காதலுக்கு மத்தியில் நானும் இருக்கிறேன். என் பக்கத்தில் நீ இல்லையே என்றாலும் உன் நினைவுகள் மட்டும் எனது நிழலாய் என்னை தொடர்கின்றன. எத்தனை முறை உன்னை மறக்க நினைத்தாலும் என் மனசு அவளை விட்டா யாரும் அவன் மாதிரி இல்ல என்பதை கூறி என்னை மீண்டும் உன்னிடம் கொண்டு சேர்க்கிறது. உன் அன்பு இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். ஆனால் அது வாழ்கிறது என்று சொல்வது பொய். ஒரு உயிர் உண்டாக இருந்தால் போதும், வாழ்கிறது என்று கூறுவது போல. என் வாழ்க்கையில் நீ வந்தது போல் என் கனவுகளில் மட்டும் வாழ்ந்து போனாய். ஆனால் அந்த கனவுகளுக்கே உண்மை அர்த்தம் கொடுத்தது நான் உன்னை நேசித்த வகைதான். ஒரு பக்கம் காதலானாலும் அது உண்மையாக இருந்தது. நீ என்னை பற்றி புரியவில்லை என்பது என் பக்கம் ஒரு வலி. ஆனால் நீ நன்றாக இருப்பாய் என்று தினமும் பிரார்த்திக்கும் என் மனதோ இன்னும் உன்னையே நேசிக்கிறது. என் காதலின் உண்மை உன்னிடம் இல்லை. ஆனால் என் நெஞ்சுக்குள் ஒவ்வொரு நிமிஷமும் அது மட்டும்தான் இருக்கிறது. நீ என்னிடம் ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் தொலைந்து போன நாளிலிருந்து என் நிம்மதியும் தொலைந்து விட்டது. ஒரு தருணத்தில் நீயும் என்னைப் போலவே என்னை நேசித்தாய் என்று நம்பி உயிரை ஒப்படைத்தேன். ஆனால் உண்மை என்னவென்றால், நீ ஒரு பக்கம் நடந்ததை பார்த்தாலும் நான் முழுக்க முழுக்க காதலாக மாறியிருந்தேன். உன்னால் கிடைக்காத அன்பு என் உள்ளத்தை தினமும் வெறுமையாக செய்கிறது. என் கண்ணீருக்கு காரணம் நீ இல்லை என்று நினைக்க முயற்சி செய்கிறது. ஆனால் என் மனசு மட்டும் அவள்தான் காரணம் என்று ஒவ்வொரு துடிப்பிலும் நன்றாகவே சொல்லிக் கொள்கிறது. ஒரு பக்கம் காதலிக்கிறவன் வாழ்க்கையை ஒரு பக்கம் கொண்டே செலுத்துகிறான். காரணம், எதிர்பார்ப்பு இல்லாமல் நேசித்தவன் தான் உண்மையில் உயிரோடு இருப்பவன். நீ என்னிடம் ஒரு வார்த்தையும் சொல்லாமல் போனாலும் உன்னிடம் நான் சொல்ல விரும்பிய 1000 வார்த்தைகள் இன்றும் என் நாவு கடையில் சிக்கி தவிக்கின்றன. நான் பேச முடியவில்லை, நீ கேட்க விரும்பவில்லை. இதுதான் ஒரு பக்கம் காதலின் அழிவு. ஆனால் அதே வேளையில் நீ செய்த ஒரு சிரிப்பை நினைத்து நான் இன்னும் வாழ்கிறேன் என்பதுதான் அதற்குள்ள மர்மம். ஒரு பக்கம் காதலின் வலி, இதை சொல்ல வார்த்தை கிடையாது. சில நொடிகள் நீயின்றி இருப்பதே தூக்கமில்லாத இரவுகளாக மாறுகிறது. உன்னை பற்றி பேசும் நண்பர்களிடம் அவளை நான் காதலித்தேன் என்று சொல்லும் அவளுக்கு அது தெரியாது என்ற உண்மை 2 கண்களில் கண்ணீராய் வருகிறது. நீயும் என்னை நேசித்திருந்தாய் என்றால் என் வாழ்க்கை வேறாக இருந்திருக்கும். ஆனால் நீ என்னை நேசிக்கவில்லை என்பதே என் கவிதையின் முதல் வரி, என் வலியின் கடைசி பக்கம். நீ இல்லாமல் வாழ்வது ஒரு பழக்கம் போல் ஆகிவிட்டது. ஆனாலும் அந்த பழக்கத்தில் கூட ஒரு வலி அடங்கி இருக்கிறது. உன் முகம் பார்த்தால் என் இதயம் புண்ணாகிறது. ஆனாலும் அந்த புண்ணில் உன் நினைவுதான் மருந்தாக இருக்கிறது. ஒரு பக்கம் காதல் என்றால் அந்த நபர் உன்னை அறியாமலே நீ அவனை வாழ்க்கையாக நினைத்துக் கொண்டு வாழ்வது. என் வாழ்க்கையில் நீ ஒரு வார்த்தை கூட பேசாமல் பக்கம் விட்டு சென்ற போது உன் நினைவுகள் மட்டும் என்னுடன் வாழத் தொடங்கியது. அதுதான் இன்றைய என் நிழல். உன்னிடம் நான் பேச நினைத்த வார்த்தைகள் எல்லாம் என் இதயத்தின் அடுக்குகளில் சிக்கி அழுகிறது. நீ பேசாமல் நடந்து சென்ற நாளிலிருந்து என் வாழ்க்கை ஒரு நிழலாகவே மாறிவிட்டது. ஒரு பக்கம் காதல் என்பது வேதனையை மட்டுமல்ல, உயிரை வேறொரு உணர்வாய் மாற்றும் பரிசு. உன் நினைவுகளை மட்டும் வைத்து நான் வாழ்ந்திருப்பதுதான் என் காதலின் உண்மை. நீ ஒற்றை முறையாக பார்த்த அந்த பார்வை என் உயிருக்கே உரிமையாய் இருந்தது. ஆனால் அதை நீ புரிந்து கொள்ளவில்லை என்பதே என் கண்களில் வழியும் கண்ணீரின் அர்த்தம். ஒரு பக்கம் காதலின் வலியை வார்த்தைகளில் சொல்ல முடியாது. அது ஒரு பரிதாபமான பயணம். உன்னை நேசித்த நாட்கள் எல்லாம் எனக்கு மட்டும்தான் அழகான நாட்களாக இருந்தன.
நீ அந்த நாட்களில் இருந்திருக்கலாம், ஆனாலும் உன் மனதில் நான் இருந்தேனா என்பதை நான் இன்னும் தெரிந்து கொள்ளவே இல்லை. என் அன்பு உனக்கு தெரியாமலோ தெரியாமலே இருந்ததெனவோ, ஆனால் எனக்கோ நீ ஒரு உலகம், என் கனவுகளின் நாயகி, என் நினைவுகளின் விதை, என் உயிரின் காரணமே நீ. ஆனால் அந்த காரணம் என்னை நேசிக்கவில்லை என்பதே என் வாழ்க்கையின் மிகப்பெரிய வீழ்ச்சி. உன்னை நான் நேசித்த வேளையில் நீயும் என்னை நேசிக்கணும் என்ற எதிர்பார்ப்பு கூட இல்லாமல் நேசித்தேன். ஆனால் இன்று நீ என்னை கடந்து வாழ்ந்து விட்டாய். உன் நினைவுகள் மட்டும் எனது இரவுகளை கண்ணீர் வாரும் கதைகளாக்கியது. ஒரு பக்கம் காதலின் வலி என்னவென்றால், நீ இருந்தும் இல்லாத நிலை. நம் ஆசைகள் ஒத்து வந்திருக்கலாம், ஆனால் உணர்வுகள் மட்டும் ஒரு பக்கம் இருந்ததால் தான் இந்த வாழ்க்கை இவ்வளவு சுமையாகி இருக்கிறது. ஒரு நாள் நம் வாழ்க்கை ஒன்றாகும் என்பதற்காக காத்திருந்த காலம் இன்று ஒரு வெறும் நினைவாகிவிட்டது. என் வாழ்க்கையில் நீ இல்லை என்பதே உண்மை. ஆனால் என் வாழ்க்கையை புரிந்து கொண்டதும், நேசித்ததும், சிரித்ததும், அழுததும் அனைத்திலும் நீயே இருந்தாய். நீ என்னிடம் ஒரு வார்த்தையும் பேசாமல் சென்றாயே என்ற கேள்விக்கு பதில் இல்லாமல் தினமும் என் மனது சுமையாகி வருகிறது. ஒரு பக்கம் காதலனாக இருப்பது என்பது ஒரு சதா சர்வ காலமான கண்ணீர் பக்கம்தான். என் கண்ணீருக்கு காரணம் நீ. ஆனால் அந்த கண்ணீரை துடைக்க கூட உன்னிடம் உரிமை இல்லாத நான் எப்படி இந்த வலியை சமாளிக்கிறேன் தெரியுமா? நாளும் உன்னுடைய நினைவு என்னை தேர வைக்கிறது. அதுவே என் வலியும் ஆகிறது. நீ என் வாழ்க்கையில் ஒரு அத்தியாயமாக வந்தாய். ஆனால் அதை பற்றிய நினைவுகள் மட்டும் ஒரு புத்தகமாக இன்று என் நெஞ்சுக்குள் சுமந்து கொண்டிருக்கிறேன். நீ என்னிடம் கொடுக்காத பதில்கள், நீ சொல்லாத வார்த்தைகள், நீ உணராத உணர்வுகள், இவையே என் இரவுகளில் வெளிப்படாத அழுகையாயிருக்கிறது. ஒரு பக்கம் காதல் என்பதே ஒரு போராட்டம். புறம் பார்த்தால் அமைதியாக இருக்கும் போல் தோன்றும். ஆனால் உள்ளுக்குள் ஒரு தீப்பெட்டி எப்போதும் எரிந்து கொண்டேதான் இருக்கும். அந்த தீயின் உஷ்ணத்தில்தான் என் இதயம் தினமும் கரிகிறதே தெரியுமா? நீயின்றி வாழ்வது சாத்தியமில்லை என்று நினைத்த வாழ்க்கையில் இன்று நீயின்றி வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்பதே என் வலியின் வலிமை. என் உள்ளத்தில் உன்னை விட்டு வைக்க முடியவில்லை என்பதே உண்மை. நீ என் காதலுக்கு பதில் தரவில்லை என்றாலும் அந்த பதில் இல்லா நிலையே என்னை மேலும் மேலும் உன்னிடம் காதலிக்க வைத்தது. காதல் ஒரு பக்கம் என்றால், நீ உயிராக நினைக்கும் நபர் உன்னை ஒரு சாதாரண முகமாக பார்க்கும் நிலை. அந்த நிலைதான் கண்ணீரை வார வைக்கும். ஆனால் கண்ணீர் வந்ததற்காக உன்னை வெறுக்க முடியாத நிலையே ஒரு பக்கம் காதலின் இரத்தம். ஒரு பக்கம் காதலனாய் வாழ்வது என்பது ஒரு கணவனாய் இல்லாதவனாக வாழ்வது. என் வாழ்க்கையில் உன் முக்கியத்துவம் சொல்ல வார்த்தை தேவையில்லை. காரணம், என் சுவாசத்திலே நீ இருக்கிறாய். ஆனால் நீ என்னை பார்த்ததும் ஒரு முகம்தான், ஒரு காதல் இல்லை. அந்த உண்மைதான் என் உயிரை தினமும் மெதுவாக உருக்கிறது. உன்னிடம் சொல்ல நினைத்த கதைகள் எல்லாம் என் மனசுக்குள் உயிரிழந்து விட்டன. உன்னிடம் கேட்காத ஏன் கேள்விகளும், நீ சொல்லாத மன்னிக்க வேண்டிய வார்த்தைகளும், இவை அனைத்தும் என் மனதுக்குள் ஒரு மழையாக பெய்கிறது. நான் உன்னை நேசிக்கிறேன் என்பதற்கு ஒரு காரணம் தேவையில்லை. ஆனால் நீ என்னை நேசிக்கவில்லை என்பதற்காக என் வாழ்க்கையே காரணமாயிற்று. உன்னால் எதையும் எதிர்பார்க்கவில்லை. ஆனால் என் இதயம் மட்டும் ஒவ்வொரு நொடிக்கும் உன்னை காண வேண்டுமென்றே துடிக்கிறது. ஒரு பக்கம் காதலாக வாழ்கிற எனக்கு நீயின்றி சிரிக்கவே முடியவில்லை. உன்னுடன் இருந்த சிறு நிமிடங்களே என் வாழ்க்கையின் நிலையான நினைவுகளாக மாறிவிட்டன. அந்த நினைவுகள்தான் என் இதயத்தின் அச்சு. அது சுழன்றாலேதான் என் உயிர் இயக்கமடைகிறது.